புலவி. புல்லாது இரா புலத்தை அவர் உறும் அல்லல் நோய் காண்கம் சிறிது. ஊடும் போது அவர் அடைகின்ற துன்ப நோயை சிறிது காண்போம். அதற்காக அவரை தழுவாமல் இருந்து பிணங்குவாயாக. உப்பு அமைந்தற்றால் புலவி அது சிறிது மிக்கற்றால் நீளவிடல். உப்பு உணவில் அளவோடு அமைந்திருப்பதைப் போன்றது ஊடல். ஊடலை அளவு கடந்து நீட்டித்தல் அந்த உப்பு சிறிதளவு மிகுதியாக இருப்பதைப் போன்றது. அலந்தாரை அல்லல் நோய் செய்தற்றால் தம்மை புலந்தாரை புல்லாவிடல். தம்மோடு பிணங்கியவரை ஊடல் உணர்த்தி தழுவாமல் விடுதல் துன்பத்தால் வருந்தியவரை மேலும் துன்ப நோய் செய்து வருத்தினார் போன்றது. ஊடியவரை உணராமை வாடிய வள்ளி முதல் அறிந்தற்று. பிணங்கியவரை ஊடல் உணர்த்தி அன்பு செய்யாமல் இருத்தல் முன்னமே வாடியுள்ள கொடியை அதன் அடியிலே அறுத்தல் போன்றது. நலத்தகை நல்லவர்க்கு ஏர் புலத்தகை பூவன்ன கண்ணார் அகத்து. நல்ல பண்புகள் அமைந்த நல்ல ஆடவர்க்கு அழகு மலர் போன்ற கண்களை உடைய மகளிரின் நெஞ்சில் விளையும் ஊடலின் சிறப்பே ஆகும். துணியும் புலவியும் இல்லாயின் காமம் கனியும் கருக்காயும் அற்று. பெரும் பிணக்கும் சிறு பிணக்கும் இல்லாவிட்டால் காமம் மிக பழுத்த பழமும் முற்றாத இளங்காயும் போல பயன்படாததாகும். ஊடலின் உண்டு ஆங்குவோர் துன்பம் புணர்வது நீடுவது அன்று கொள் என்று. கூடியிருக்கும் இன்பம் இனிமேல் நீட்டிக்காதோ என்று ஏங்கி எண்ணுவதால் ஊடி இருத்தலினும் காதலர்க்கு ஒரு வகை துன்பம் இருக்கின்றது. நோதல் எவன் மற்று நொந்தாரென்று அகுது அறியும் காதலர் இல்லா வழி. நம்மால் இவர் வருந்தினார் என்று அந்த வருத்தத்தை அறிகின்ற காதலர் இல்லாத போது வருந்துவதால் பயன் என்ன? நீரும் நிழலது இனிதே புலவியும் வீழுணர் கண்ணே இனிது. நீரும் நிழலை அடுத்திருப்பதே இனிமையானது. அதுபோல் ஊடலும் அன்பு செலுத்துவோரிடத்தில் கொள்வதே இன்பமானது. ஊடல் உணங்க விடுவாரோடு என் நெஞ்சம் கூடுவே என்பது அவா. ஊடல் கொண்டபோது உணர்த்தி மகிழ்விக்காமல் வாட விடுகின்றவரோடு என் நெஞ்சம் கூடியிருப்போம் என்று முயல்வதற்கு காரணம் அதன் ஆசையே.